நம்ம நண்பன் பார்மசி ஆர்கானிக் தொகுப்புல என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பாத்துருவோமா? மங்களகரமா ஆரம்பிக்க மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, தேங்காய், பூவன் வாழைப்பழம், நாட்டு மாட்டு நெய், மிளகாய் தூள், திராட்சை, ஏலக்காய், மஞ்சள் தூள், மண்கட்டிய துவரை, முந்திரி பருப்பு, பாசி பருப்பு, நாட்டு வெல்லம், வாசனை சீரக சம்பா, பச்சை அரிசி, ஆர்கானிக் கரும்பு. இதோட நம்ம ஆர்கானிக் காய்கறி கலவையும் இந்த தொகுப்புல இருக்கு. இந்த தொகுப்புல உள்ள 15 பொருட்களும் வேணும் அப்படின்னா நம்ம நண்பன் பார்மசி ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. இதே வெளியூரா இருந்தீங்கன்னா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டரை உடனே பிளேஸ் பண்ணுங்க. நம்ம நண்பன் பார்மசி ஆர்கானிக் தொகுப்புல என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பாத்துருவோமா? மங்களகரமா ஆரம்பிக்க மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, தேங்காய், பூவன் வாழைப்பழம், நாட்டு மாட்டு நெய், மிளகாய் தூள், திராட்சை, ஏலக்காய், மஞ்சள் தூள், மண்கட்டிய துவரை, முந்திரி பருப்பு, பாசி பருப்பு, நாட்டு வெல்லம், வாசனை சீரக சம்பா, பச்சை அரிசி, ஆர்கானிக் கரும்பு. இதோட நம்ம ஆர்கானிக் காய்கறி கலவையும் இந்த தொகுப்புல இருக்கு. இந்த தொகுப்புல உள்ள 15 பொருட்களும் வேணும் அப்படின்னா நம்ம நண்பன் பார்மசி ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. இதே வெளியூரா இருந்தீங்கன்னா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டரை உடனே பிளேஸ் பண்ணுங்க.